Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வீடியோ cheese. Cheese சொல்லிட்டு ஹார்ட்ல ஃப்ளவர் ஷேப்னு பாக்குறீங்களா? எங்க அம்மா எனக்கு பிடிச்ச ஷேப்ல பண்ணி தாங்க. நார்மலியும் இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பெல் ஐகான் இருக்குதுன்னு மறக்காம கிளிக் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல். பொருள் எடுத்துக்காட்டு, யாராச்சும் நம்மளுக்கு கெடுதல் பண்ணியிருந்தாலும் அவங்க கஷ்டப்படுற நேரத்துல நம்ம உதவி பண்ணணும். உதவி பண்ணும் போது அவங்க செஞ்ச கெடுதலை நினைக்க கூடாது. நன்றி. ஸ்மைலா இருங்க, வாழ்க்கையை ஸ்மைல் ஆக்கிக்கோங்க. ஸ்மைல். இப்போ இது நம்ம செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருள் தான் பார்க்குறோம். இதுக்கு என்ன தேவைன்னா, பால் வந்து நான் 1 லிட்டர் எடுத்திருக்கேன். இது இல்லாமல் இன்னும் ஒரு 1/2 கப் பால் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் இது வந்து அகர் அகர். எனக்கு வந்து இந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. பவுடராக கிடைச்சாலும் எடுத்துக்கலாம். அகர் அகர் இல்லாதவங்க வந்து ஜெலட்டின் பவுடர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வினிகர். இது 3 தான் தேவை. வாங்க நம்ம வந்து எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாலை வந்து நல்லா காய்ச்சிக்க போகிறோம். பன்னீருக்கு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே ஸ்டெப் தான். பால் வந்து இப்போ நம்ம வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். இது வந்து பசும்பால் நான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து அடிக்கடி வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அந்த பால்லேருந்து வர ஆடை வந்து ஒரே இடத்துலே ஆகிடும். ஸோ கிண்டி விடும்போது பால் ஃபுல்லாக க்ரீமி ஆகும். ஸோ பால் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வினிகர் ஊற்றுறோம். வினிகர் வந்து நான் 2 மூடி ஊற்றுறேன். இப்போ பால் வந்து திரியணும். பால் வந்து இப்போ நல்லா திரண்டுருச்சு. இப்போ இது நம்ம வந்து வடிகட்டிக்க போகிறோம். நம்ம வந்து பாலை வந்து திரட்டணும் இல்லையா, அதை வந்து இப்போ வடிகட்டிருக்கோம். நீங்கள் பன்னீருக்கு செய்கிற மாதிரி முடிச்செல்லாம் போட தேவையில்லை. தண்ணி பதம் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். ஸோ லைட்டாக தண்ணி வடியணும். அதுக்கெல்லாம் வாங்க நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து அகர் அகர் வந்து ஸ்ட்ரிப்ஸாக தானே காமிச்சோம் இல்லையா, அதை வந்து தண்ணியில் கரைக்கணும். ஸோ கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு 10 கிராம்ஸ் கிட்ட போட்டு கரைச்சிக்க போகிறோம். இது வந்து நல்லா கரையணும், டிசால்வ் ஆகணும். பவுடராக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம டேரெக்டாக அந்த பால்லே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதான் நெக்ஸ்ட்டு நம்ம அந்த பாலில் தான் கொண்டு போய் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த பால்லே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்ட்ரிப்பாக இருக்கனால கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறோம். இது கரைஞ்சோன்னே நெக்ஸ்ட் ஸ்டெப்பை பார்க்கலாம். இப்போ நம்ம பன்னீர் வடிகட்டணும் இல்லையா, அதை வந்து மிக்சியில் வந்து நம்ம அரைக்க போகிறோம். ஈரப்பதம் இருந்தால் தண்ணி ஆட் பண்ணிக்க வேணாம். ஈரப்பதம் இல்லை அப்படின்னா லைட்டாக தண்ணி வந்து தெளிச்சிட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு காமிக்கிறேன். லைட்டாக ஈரப்பதம் இருக்குது, அதனால் நான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கல. இது வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு 1/2 கப் பால் வேணும்னு நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, அந்த 1/2 கப் பால் தான். இந்த பாலில் நம்ம அரைச்சி வச்ச பன்னீரையும் நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்க அகர் அகரையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த இது பண்ணியிருக்கிறது வந்து இதில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த பன்னீரையும் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா. ஒரு வித திக்னஸ் வந்தோடனே இதை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணோன்னா கம்ப்ளீட்டாக கூல் ஆகக்கூடாது. லைட்டாக சூடாக இருக்கும்போது நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ண போகிறோம். ரொம்பவும் ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுக்க போகிறோன்னு. அதாவது கை வச்சு தொட்டு பார்த்தா சூடு வந்து பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் கூல் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்திருக்கோம். இந்த ஷீட்டில் வந்து நான் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆயில் தடவி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து இப்போ அப்படியே போட்டுட்டு ஃப்ளாட் பண்ண போகிறோம். நீங்கள் அப்படியே ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கொஞ்சம் கை தொட்டால் சூடுற அளவுக்கு இருக்கும்போதே பண்ணிடுங்க, இல்லைன்னா அது ஜெல்லி ஆகிடும். அகரகரோட இதுவே வந்து அதுதான் ஜெல்லி ஆக்கிடும். ஸோ ரொம்ப கூல் ஆக்கிடாதீங்க. லைட்டாக கை தொட்டால் சூடு இருக்கும் இல்லையா, அந்த பக்குவத்தில் வந்து இதை ஃபுல்லாக இது பண்ணிவிடுங்க. நான் வந்து இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கல் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் ஃப்ளாட் பண்ணியிருக்கேன். இது வேணாங்கிறவங்க சப்பாத்தி கட்டை வச்சு கூட ஃப்ளாட் பண்ணிக்கலாம். இப்படி வந்து ஃப்ளாட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபுல்லாகவே. அப்படியும் இல்லைன்னா கையிலே கூட பண்ணிக்கலாம். ஸோ நம்ம 2 hours கழித்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. வாங்க எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நம்ம கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே நான் ஆட் பண்ணல. நான் கூட கொஞ்சம் திக்காக தான் வந்து தேய்ச்சிருக்கேன், லைட்டாக தேய்க்கலை, தின்னாக தேய்க்கலை. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தின்னாக கூட தேய்ச்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி கொடுங்க. ஸ்கொயராக தான் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இந்த கட்டர் வச்சு கூட அவனுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி கொடுப்பேன். ஸோ என்னடா ஸ்லைஸ் வந்து ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்குன்னுலாம் பார்க்க வேணாம். குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு ஷேப் வச்சுருக்கேன், அதை வச்சுட்டு ஃப்ளவர் ஷேப்பில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது எதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் குட்டி குட்டியாக எந்த டிஷ் செஞ்சாலும் அதில் வந்து போட்டுக்கோங்க. எந்த டிஷ்னால் அதாவது சீஸ் வச்சு செய்கிற டிஷ்ஷுங்க. நான் வந்து ப்ரெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹாஃபையும் ரிமைனிங் இருக்கிறத அவனுக்கு பிடிச்ச ஷேப்லேயும் கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். நீங்கள் தோசைக்கு, இந்த மாதிரி ப்ரெட்டுக்கு, இல்லைன்னா சாண்ட்விச் இந்த மாதிரி எது செய்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல் இல்லாத ஹோம்மேட் சீஸ் ரெடி. ஒரு பாக்ஸில் நல்ல கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுட்டு 1 week வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சுக்காதீங்க, ஏன்னா நம்ம வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணிக்கல. ஸோ 1 week தாராளமாக நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நான் பூச்சி எடுத்து சாப்பிட போகிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கு நன்றி. இந்த வீடியோக்கு அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி.